மருள் ஊமத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காய்களை தான் நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பொதுவாக நிறைய நீர்நிலைகளை சுற்றி ரொம்ப மாய்ஸ்சர் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் நிறைய கூட்டமாக கொத்து கொத்தாக வளரக்கூடியது. நிறைய பேருக்கு இது ஒரு மூலிகை செடி அப்படின்றது கூட தெரிஞ்சிருக்காது. ஆனால் இது ரொம்ப பழங்காலத்து முறையிலேருந்து பயன்படுத்திட்டு வராங்க. இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ரொம்பவே கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் கார்பாக்சி அட்ராக்டிலோசைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைட்டோ கெமிக்கல் இருக்குது. இந்த கெமிக்கல் ரொம்ப விஷத்தன்மை கொண்டது. ஸோ இந்த செடி ஒரு ஊமத்தம் ஃபேமிலியை சேர்ந்துருக்கிறதுனால இந்த செடியில் இருக்கக்கூடிய இந்த விதைகளுக்கும் மருத்துவ குணம் இருந்தாலும் இதில் கொஞ்சம் நச்சுத்தன்மை இருக்க தான் செய்யுது. இதை பெரும்பாலும் மற்ற இடங்களில் சொல்கிறது கிடையாது. அதனால் இதை பயன்படுத்துகிறவங்க கண்டிப்பாக முழு கவனம் வச்சுட்டு தான் பயன்படுத்தணும். இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எப்போவுமே யார் சொன்னாலும் எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக பயன்படுத்துறாதீங்க. ஒவ்வாமை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதுதான் நம்ம இங்கிலீஷில் அலர்ஜிக் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்கிறது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணாலும் அதை முதல்ல அளவாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒத்துக்குது அப்படின்ற போது அதை கொஞ்சம் கொஞ்சமாக அளவை அதிகப்படுத்திக்கலாம். இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் 2007ஆம் ஆண்டில் நிறைய பேர் மயக்கத்தாலையும் வாந்தியாலும் நிறைய உடல் உபாதைகளாலும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இதன் திடீர் காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பார்க்கும்போது ஒரு பகுதி மக்கள் அந்த இடத்துல நிறைய வெள்ளம் அவங்களோட பயிர்கள் நாசமானதுனால பஞ்சம் ஏற்பட்டுடுது. இந்த பஞ்சத்தை தீர்க்கணும் அப்படின்ட்டு மருள் ஊமத் காய்கள் சாப்பிட்ருக்காங்க. இப்படி சாப்பிட்டதுனால அதுவும் அதிக குவான்டிட்டியில் நிறைய பேருக்கு வாந்தி, மயக்கம், சில பேருக்கு மரணம் கூட இருந்திருக்கு. இது சம்பந்தமாக ஒரு ஆராய்ச்சி நடத்திருக்காங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்காக இந்த காயை நீங்கள் முற்றிலுமாக தவிர்த்திடணும் அப்படின்னு கிடையாது. இது ஒரு நல்ல வழியில் பயன்படுத்தலாம். எல்லா மருந்துகளிலுமே அதோட நல்ல சைடும் இருக்குது, கெட்ட சைடும் இருக்குது. இப்போ நம்மளோட இங்கிலீஷ் மெடிசன்ஸில் கூட நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்க தான் செய்யுது. பட் பெரும்பாலும் நாம் அதை உணர்றது கிடையாது. ஸோ அதே மாதிரியான விஷயம் தான் இதுவும். ரொம்ப அதிக அளவில் பயன்படுத்த வேண்டாம். முக்கியமாக இது ஆண்களுக்கு பயன்படுத்துது. அவங்களுடைய விந்தணுக்களை நல்ல முறையில் அதிகபட்சமாகவும் சுரக்கிறதுக்காகவும், மோட்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ் இல்லை குழந்தை பேரு சம்மந்தமாக எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த மருந்தை ரொம்ப சிறிய அளவு நீங்கள் உட்கொள்ளலாம். இந்த மருந்து நீங்கள் உட்கொள்ளும்போது இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இதோட விதைகளை முதல்ல ஒரு 24 மணி நேரம் ஒரு மண் பானையில் ஒரு கைப்பிடி அளவு செம்மண் போட்டு அதில் நீர் ஊற்றி நிரப்பி அந்த நீரில் ஒரு 24 மணி நேரம் இது ஊறணும். அதன் பிறகு இதை எடுத்து காய வச்சு இந்த விதைகளை திரும்பவும் எலுமிச்சம்பழச்சாறில் ஊற வைக்கணும். இது ஒரு ஆசிட் ட்ரீட்மெண்ட்டாக கருதப்படுது. இவ்வாறாக எலுமிச்சம்பழச்சாறில் ஒரு 24 மணி நேரம் முடிந்த பிறகு இதை எடுத்து நீங்கள் உலர்த்தி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சிட்டிகைக்கும் ஒரு குறைவாக நீங்கள் பயன்படுத்தணும். இதை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேத மெடிசனில் ஒரு காம்பினேஷன் ஆஃப் மெடிசன் கொடுப்பாங்க. ஒரு கூட்டு கலவை மருந்து கொடுப்பாங்க. அந்த கலவையில் இதையும் ஒரு பொடியை சேர்ப்பாங்க. அதனால் இதை நீங்கள் ரொம்ப அதிகமாக எடுத்துக்கூடாது. மற்றபடி உள்ளுக்கு எடுத்துக்காம இதை வெளிப்பூச்சா நீங்கள் நல்லாவே பயன்படுத்தலாம். இல்லை அதை கசக்கி முகர்ந்து பார்க்கறதுனால முக்கியமாக சைனஸ்க்கு ரைனைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே இருக்கக்கூடிய மியூக்கஸ் மெம்பரேன் அடி வாங்குறதுனால எப்போவும் மூக்கு அடைச்சிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க, மூக்கு ஒழுகுறவங்க, இன்னும் கையில் கால்களில் மற்ற இடங்களில் ஏற்பட்டக்கூடிய அரிப்புகள் ரொம்ப நல்லா தீரலை அப்படின்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த விதைகளை அரைத்து பொடி செய்து மேலே ஒரு மேல் பூச்சை தடவலாம். நல்ல அற்புதமான பலன் கொடுக்கும். இதில் நல்ல ஒரு ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் சொல்லுது. இதில் ஒரு ஆன்டி கார்சினோஜெனிக், அதாவது புற்றுநோய்களை குணமாக்கக்கூடிய தன்மை கூட இந்த மருள் ஊமத்தைக்கு உண்டு. இதில் இருக்கக்கூடிய ரொம்ப பிரத்யேகமான ஃபைட்டோ கெமிக்கலானது காரணமே தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு விதமான பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனையோ இல்லை வைரல் இன்ஃபெக்ஷனையோ குணப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. இதில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை நாம் சரியான அளவில் வெளியேற்றி விட்டுட்டு இதில் இருக்கக்கூடிய நன்மைகளை மட்டும் நாம் பயன்படுத்தும் போது நமக்கு நன்மை மட்டுமே அமையும். ஆனால் இதை பயன்படுத்தும் போது கவனம் ரொம்பவே அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியான வாழ்க்கையை வாழ ஹெல்த்தியாக தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.